நைனா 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 இங்க பாரு நைனா, சொல்லுடா. பிபி வாங்கித்தா நைனா. ஆனாண்டா நீ ஊதி எல்லாரையும் தொந்தரவு பண்ணுவ. இல்ல நைனா, நான் பண்ண மாட்டேன் நைனா. எல்லாரும் தூங்கின பின்னாடி தான் ஊதுவேன். டேய், நானே ரேஷன் கடையில் கை நாட்டு வைக்க சொன்ன கடுப்புல இருக்கேன், ஓடிடு. நைனா, எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்டு? அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து அதிகமா இருக்குமாமே. நீ என்ன சொல்ல வர? இல்ல நைனா, உனக்கு வர எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அழகா இருக்குமோ? உருளா, உண்மையை சொன்னா கசக்கும். சரி, பிபி தானே வாங்கி தரேன், வாங்கி தரேன். ஒரு பிபிக்காக என்னன்னாலும் பேச வேண்டியதா இருக்கு.